மக்களே, வெல்கம் டு தமிழ் மிராக்கிள் மேக்கர்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூடாக ஸ்பைஸியான ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னன்னு பாருங்கள். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவு கறி மசால் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ், 1 பெரிய வெங்காயம் 1 கப் அளவு, 1 கப் அளவு கேரட், 1 கப் அளவு பீன்ஸ், 1 கப் அளவு குடமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் ஆல்ரெடி சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது ஸ்பைஸியான ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. வீட்லேயே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஈஸியாக எப்படி செய்யலான்னு பாருங்கள். கடாயில் ஃபஸ்ட்டு ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது கூட 1 கப் அளவு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், பெரிய வெங்காயம் எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம கடையில் வாங்கி சிக்கன் ரைஸ் சாப்பிட்றத விட வீட்லேயே செஞ்சு இந்த மாதிரி ஈஸியான ஒரு சிக்கன் ரைஸ் செஞ்சு சாப்பிட்டா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வணங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க 1 கப் அளவு கேரட் சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கேரட் நல்லா வேகணும் எண்ணெயிலேயே. நல்லா கிளறி விட்டுட்டு அது கூட கட் பண்ணி வச்சுருக்க 1 கப் அளவு பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கேரட் பீன்ஸ் எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வேகணும் எண்ணெயிலேயே. நெக்ஸ்ட்டு 1 கப் அளவு குடமிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். காய் நல்லா வேகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு காய் சீக்கிரமாக வணங்குறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. காய் எல்லாமே வெந்துருச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 டைம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த ரெசிபியோட கலர் நமக்கு கிடைச்சிடும். இந்த மாதிரி வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. காய் எல்லாமே வெந்துருச்சு. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் எண்ணெயிலேயே. நெக்ஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கறி மசால் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. காயில் நல்லா அந்த காரெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டாச்சு. பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு நான் 8 முட்டை வறுத்து எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை நல்லா கட்டியாக வராமல் தூள் தூளாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முட்டையை கடாயில் ஊற்றினதுக்கு அப்புறம் இருந்தே நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அப்படியே கட்டி பிடிச்சிரும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு வர அளவுக்கு நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது இதுக்கு காரத்துக்காக நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்படி ஆட் பண்ணி நம்ம ரைஸில் மிக்ஸ் பண்ணுறப்ப காரம் இன்னும் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நமக்கு ஸ்பைஸியாகவும் சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வறுத்தெடுத்து
பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தேவையான அளவு சாதம் வந்து நீங்கள் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து வடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன், நீங்கள் குக்கரில் வச்சு எடுத்துக்கிட்டாலும் ஓகே. இப்போது வணக்கி வச்சுருக்க காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். காயும் நல்லா வெந்திருக்கு, இதோட வாசனையும் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணிக்கோங்க. சாஸ்லாம் ஆட் பண்ணால் இன்னும் ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வறுத்து வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், இல்லை சிக்கன் ஆட் பண்ணியும் சாப்பிட்லாம். இப்போ நான் ஆல்ரெடி சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஸோ அதையே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட வாசனையே சூப்பராக இருக்குது. அது ஈவினிங் டைமில் மழை வர டைம்லலாம் இந்த மாதிரி ஸ்பைஸியாக ஃப்ரைட் ரைஸ் வந்து சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா வீட்லேயே இந்த மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை மென்ஷன் பண்ணுங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.